Hey guys, welcome back to our channel. So இன்னைக்கு நம்ம என்ன மாதிரியான வீடியோ பார்க்க போறோம் அப்படினு பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான பேர்ட்ஸ் ஃபார்முக்கு தான் நம்ம இன்னைக்கு போக போறோம். ஸோ இந்த பேர்ட்ஸ் ஃபார்ம் வந்து சென்னைக்குள்ளே தான் இருக்குது. ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக அந்த ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் அண்ட் வந்து சுமால் கண்ணீர் இது ரெண்டு மட்டுமே மெயினாக வந்து பண்ணிகிட்ருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 500 பேர்ஸுக்கு மேலே வந்து இந்த ஃபார்மில் இருக்குது. அது நிறைய பேர் வந்து நம்ம சேனலில் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நான் புதுசாக வந்து ஒரு கிணலோ இல்லை ஃபார்மோ ஆரம்பிக்கலான்னு இருக்கேன், எனக்கு சின்ன சின்ன ஐடியாஸ் கொடுங்க, டிப்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பேர்ட்ஸ் ஃபார்ம் நடத்திட்டு இருக்கவர் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 இயர்ஸாக இந்த பேர்ட்ஸ் ஃபீல்டில் இருக்கார். ஸோ அதனால் இவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, இவர் என்னெல்லாம் வந்து ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணார், அது எப்படி வந்து சால்வ் பண்ணார் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அது உங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். அண்ட் ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து ஸ்மால் கண்ணூர் அண்ட் வந்து ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸை பற்றின விஷயங்கள் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் நிறைய பேர் வந்து நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணி பார்க்குறீங்க, ரொம்ப நன்றி. பட் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே எழுத்திக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கங்க, என் பேர் வெங்கடேஷ். நம்ம ஃபார்ம் பார்த்தீங்கன்னாக்கா பல்லாவரம் அடுத்தூர் அனகாப்புத்தூர்ன்ற ஊரில் வந்துட்டு நம்ம வீட்டு மாடியில் ஃபார்ம் வச்சுக்கிட்டு இருக்கோம். மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் தான் வந்து வச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம ஸ்மால் கண்ணீர், கிரிம்சன் பெல்லரி, மாங்கு இந்த மாதிரி ஐட்டம் வச்சுட்டு இருக்கோம். காக்டைல் எல்லாமே. இப்போ இது பார்த்தீங்கன்னா இது நான்ரிங் ஐட்டம். இது லுட்டினோ ஆப்லைன், அது மேலு. ஃபீமேல் பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் ஆப்லைன் சொல்லுவாங்க. அது ஃபீமேல். இது ரெண்டுமே ஆப்லைன், ஆனால் வேறு பிளட் லைன். இது வேறு பிளட் லைன் சொல்லுவாங்க. ரிங்கை வந்து ப்ரீட் பண்ணுறது கஷ்டன்றாங்க, தப்பான ஐட்டம். அதை வந்து டிஸ்டர்பன்ஸ் இருக்கிற பறவைகளை பொறுத்த வரைக்கும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருந்தால் எந்த பறவைமாக இருந்தாலும் ப்ரீட் ஆகும். நம்ம கொடுக்குற ஃபுட்லேயும் மெடிசன் கொடுக்க மெடிசன் வந்து ப்ரீட் ஆகலை, பறவை ரொம்ப சுக்காவாக மாதிரி வருது, ஃபுட்டு எடுக்கல, அது ஹெல்த் இல்லை, அது தேவையான அதுக்கு விட்டமின்ஸ் இல்லை நம்பது மட்டும்தான் நம்ம மெடிசன் யூஸ் பண்ணணும். மற்றபடி பறவைங்களுக்கு மெடிசன் கொடுத்து பழக்கப்படுத்தவே கூடாது. மெடிசன் கொடுத்து பழக்கப்படுத்தினாக்கா நம்ம மெடிசன் கொடுத்தா ப்ரீடே ஆகும். ப்ரீடு நிப்பாட்டி நீங்கள் மெடிசன் நிப்பாட்டி அப்படின்னாக்கா உங்களுக்கு ப்ரீடிங் ஆகாது. மறுபடியும் மெடிசன் யூஸ் பண்ணால் தான் ப்ரீட் ஆகிற மாதிரி கண்டிஷனில் பரவலாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து சிக்கு ஆட்ச் ஆயிடுச்சு அந்த மாதிரி டைமில் மட்டும் வீக்லி ஒன்ஸ் இல்லை 2 டைம்ஸ் மட்டும் மல்டி விட்டமின், அந்த பறவைகளுக்கு இந்த விட்டமின் டைம்லாம் இருக்குது, அது 1 டைம்ஸ் 2 டைம்ஸ் மட்டும் கொடுக்கலாம், கண்டினியூவாக கொடுக்கக்கூடாது. ஆமாம், ப்ரீட் ஆகி சிக்கு இறங்கின பிறகு மட்டும் கொடுக்கலாம். அது செரிமானத்தன்மை கம்மியாக இருக்கும், ஏன்னா சிக்கு உள்ளே இருக்குது இல்லையா, அது ஃபுட்டு செரிமானத்தன்மை ஆகாது. அதெல்லாம் வந்து ஒரு நாளுக்கு ஒரு நாள் 2 டைம்ஸ் நம்ம இந்த மல்டி விட்டமின் பறவைகள் விட்டமின்ஸ்லாம் இருக்குது, அதை நம்ம வாங்கி இந்த வாட்டர் மிக்ஸ் பண்ணி வச்சுனாக்கா தாய் பறவை குடிச்சிட்டு போயிட்டு குஞ்சுங்களுக்கு கொடுக்கும். நான்றிங்களை காமனாக பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து பீச்சிலேருந்து, அதாவது பீச்சு கிரீன் பீச் சொல்லுவாங்க, அதுலேருந்து லுட்டினோ ஆப்லைன் பைடு, அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ப்ளூ ஆப்லைனு, சின்னமன் ஆப்லைனு, இந்த மாதிரி ஒரு 10 வெரைட்டிஸ் இருக்குது. ரிங்கில் பார்த்தீங்கன்னாக்கா கோபால்ட்டு ப்ளூ ஆப்லைன், அதே மாதிரி ப்ளூ ஆப்லைன், கிரீன் பீஸ் ஆப்லைன் யூவிங்கு, ப்ளூ ஆப்லைனு, இந்த மாதிரிலாம் கொஞ்சம் ரேர் மியூட்டேஷன் சேர்ந்து எல்லாம் கலந்து இருக்குது. 150 பேர் மேலேயே தான் இருக்குது. இதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு நீங்கள் என்னெல்லாம் இப்போ புதுசாக ஃபார்ம் வைக்கிறாங்க அப்படின்னா அவங்க என்னெல்லாம் பார்க்கணும்? ஃபஸ்ட்டு பறவைகளை பற்றி மெயின்டென்ஸும் ஒன்றுமே கிடையாது. சில சொல்கிறாங்க மெயின்டென் கரெக்டாக பண்ண, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஃபுட்டு மட்டும் தினம் ஃப்ரெஷ்ஷாக வைக்கணும், தண்ணி ஃப்ரெஷ்ஷாக வைக்கணும், ஆட்கள் டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது. ஆட்கள் டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் வந்து ஈஸியாக ப்ரீட் ஆகிடும். அதே மாதிரி வந்து ரெகுலராக ஒரு ஆட்கள் வராங்க, அந்த ஆட்கள் மட்டும் தான் உள்ளே வரணும். அது வந்து புதுசாக ஆட்கள் வந்து பயப்பட மாதிரி சவுண்டு ஒரு மாதிரி கொடுக்கும், பயந்துட்டு போய் உள்ளே போகும்போது அது குஞ்சின்னு மிதித்து கொண்டுடும். ஆமாம் இருக்குது. அதே மாதிரி வந்து எக்கில் இருந்தாலும் எக்கில் பயத்தில் போய் அது முள்ளே போய் முட்டை மேலே கால் வைக்கும்போது அதில் நகை வரலப்பட்ட முட்டையை வந்து உடையத்தன வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து பழக்கப்பட்ட ஆள் மட்டும் உள்ளே போகிறது பெட்ரு. ஆமாம், பறவை ஃப்ரீயாக பறந்து ப்ரீட் பண்ணாலே அதோட கண்டிஷனே வேறு. நம்ம வந்து கேஜில் வச்சு பண்ணுற பறவைக்கு ப்ரீடிங்க்கும் ஓப்பனில் வச்சு பண்ணுற ப்ரீடிங்க்கும் பேர்ட்ஸ் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அதோட பிரைட்னஸ் வேறு மாதிரி இருக்கும். பறவையோட ஸ்லிம்மாக இருக்கும், லென்த்தாக இருக்கும், நல்லா கையில் பிடிக்கும், கல் மாதிரி இருக்கும். பட் ஆனால் நம்ம கேஜில் வச்சு வளர்க்குற பறவை பார்த்தீங்கன்னாக்கா அதோட குவாலிட்டியில் இருக்காது, ஸ்ட்ரென்த் இருக்காது. இது நம்ம வைக்கிற ஃபுட்டு தான் சாப்பிடும், நம்ம வைக்கிற தஞ்சால் சாப்பிடும். அது அப்படி இல்லை, காட்டில் வாழ்கிற மாதிரி. அது கீழே இருக்கிற கல்லெல்லாம் சுரண்டி சாப்பிடும், அது என்னென்ன தேவை அதெல்லாம் சாப்பிடும். அது பறவை வந்து தேவையான கால்சியம் எல்லாமே கிடைக்கிறதால நல்லா பாடி ஹெல்த் கண்டிஷன் நல்லாயிருக்கும், பிரைட்னஸ் நல்லாயிருக்கும். மாங்கோட சிக்லாம் இப்போ நம்ம அவைலபிளாக இருக்குது, நம்மகிட்ட இருக்குது. மாங்க் கண்டினியூவாக ப்ரீட் ஆகிட்டு இருக்கு, கொடுத்துருக்கலாம். ஆண்ட்பிட் சிக்கு எல்லாம் லைக் பண்ணுறாங்க. ப்ரீடிங் பேரும் இருக்குது, ஆண்ட்பிட் சிக்கும் இருக்குது. காக்டெயில் எல்லாமே வந்து நம்ம அல்பினோ இருக்குது, அல்பினோ பயிர் இருக்குது, அல்பினோ போல் பயிர் இருக்குது, நார்மல் கிரே இருக்குது, அப்புறம் ஆஃப் ஒயிட் இருக்குது. நம்மகிட்ட மோஸ்ட்லி ஒரு 10 வெரைட்டிஸ் இருக்குது. நம்ம இது டிரான்ஸ்போர்ட்லாம் அவைலபிள் இந்தியா வரைக்கும் ஃபுல்லாக பண்ணிக்கலாம். அதாவது இந்தியா தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணலாம். அதர் ஸ்டேட்டுக்கு அவங்கக்கிட்ட டிரான்ஸ்போர்ட் இருந்ததுனாக்கா நம்ம கண்டிப்பாக கொடுக்கலாம். ஆனால் தமிழ்நாடு ஃபுல்லாக கண்டிப்பாக கொடுத்துட்டு தான் இருக்கும். இப்போ இது பார்த்தீங்கன்னா இது ஒரு சுமால் கண்ணீர் ஐட்டம். இது பார்த்தீங்கன்னா கிரிம்சன் பெல்லரி சொல்லுவாங்க. இப்போ ப்ரீடிங் ஸ்டார்ட் ஆகிருக்குது. நம்ம நெக்ஸ்ட் ஒரு சிக்கில் வாங்கினா இப்போ 2.5 இயர் ஆகிடுச்சு. இப்போ கரெக்டாக 2.5 வருஷம் ஆகிடுச்சு. இப்போ தான் ப்ரீடிங் ஸ்டார்ட் பண்ண போகுது, எக்குக்கு போகுது. இதெல்லாம் இது என்ன வெரைட்டினா? இது கண்ணூர் ஐட்டம் தான். கண்ணூர் ஐட்டம் பார்த்தீங்கன்னா அது கிரிம்சன் பெல்லரி என்னவாங்க. இது கண்ணூர் ஐட்டம், எல்லாமே நம்ம கண்ணூர் ஐட்டம் தான். இது கிரிம்சன் பெல்லரி சொல்லுவாங்க, இதோட நேம். அது
பட் இது ஆயில் காலம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 50 வருஷம் வரைக்கும் இருக்கும். அதெல்லாம் 50 வருஷம் இருக்குது, 45-50 வருஷம் இருக்க சொல்கிறாங்க. இப்போ இங்கே வந்து ஃபார்ம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சில இதுக்கு பாட் வச்சுருக்கீங்க, சில இது வந்து பாக்ஸ் வச்சுருக்கீங்க. அது எதுனால வச்சுருக்கீங்க? இல்லை அப்படி இல்லை, நம்ம சம்டைம் வந்து அந்த சம்மர் சீசனை பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர்டு வந்து அந்த டெம்பரேச்சர் தாங்க முடியல, அந்த மாதிரி பேர்டுக்கு மட்டும்னா பாக்ஸ் வச்சுருது. ஒரு சில பேர்டு பார்த்தீங்கன்னா அது பாக்ஸாக இருந்தாலும் சரி, பானையாக இருந்தாலும் சரி, அது அக்செப்ட் பண்ணிடுது, அது நல்ல பேர்டு ஆகுது, அதை டிஸ்டர்பன்ஸ் பண்ணுறதில்லை. அதை பார்த்து நம்ம என்ன பண்ண எந்த பறவை செட் ஆகலையோ அதை மட்டும் பாக்ஸ் மாற்றிக்கிறது. ஸ்மால் கண்ணு சொல்லுங்கள், பைனாப்பிள் கண்ணு. அது பைனாப்பிள் கண்ணு, அது ஃபீமேல். இது மேல் பார்த்தீங்கன்னாக்கா கிரீன் எல்லோ சைடு இது இருக்காது. மாற்றி போடலாம். இப்போ கண்ணூரில் என்ன கலராக மாற்றி போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதுக்கு என்ன ஏஜ் ஆகுது? இது இல்லாமல் 1.5 வருஷம் பேர் நம்ம சிக்கா வாங்கினது. நெக்ஸ்ட்டு சிக்கா வாங்கி நம்மளாம் ப்ரீட் பண்ணுறோம். நம்ம வந்து அடல்ட்டாக பேரை வழி வாங்க மாட்டோம். நெக்ஸ்ட்டு சிக்கா வாங்கி டிஎன்ஏ போட்டு நம்ம கையில் வந்து நம்ம செட்டாக ப்ரீட் பண்ணால் தான் ப்ரீடாக. ஏன்னா கண்ணூரை பொறுத்த வரைக்கும் நம்ம ப்ரீடிங் பேரை வெளியே எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு சக்ஸஸ் ஆகாது, அது ஃபெயிலியர் தான் ஆகும். அதில் வந்து நம்ம நெக்ஸ்ட்டு சிக்கா வாங்கி வந்து நம்ம பொறுமையாக இருந்து ஒரு 1.5 வருஷம் கழிச்சு ப்ரீட் பண்ணால் கண்டிப்பாக ரிசல்ட் எடுக்கலாம். நம்ம நெக்ஸ்ட்டு சிக்கேங்க எடுத்து 1.5 வருஷம் வெயிட் பண்ணி ப்ரீட் பண்ணணும். இப்போ நிறைய பேர் அடல்ட்லாம் வாங்குறாங்க இல்லையா? அது வாங்கலாம், ஒரு சில சக்ஸஸ் அமையுது, ஒரு சில சக்ஸஸ் ஆகாது. என்ன தான் நீங்கள் அதை வந்து ஃபைட் பண்ணாலும் அது ரிசல்ட் வரதில்லை. நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணி எனக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க, அது வந்து ரிசல்ட் வராது. அதான் மோஸ்ட்லி வாங்குறவங்க நெக்ஸ்ட் சிக்கா வாங்கி ஒரு வருஷம் 1.5 வருஷம் வெயிட் பண்ணி ப்ரீட் பண்ணிங்கனாக்கா கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்கும். எந்த பேர்டாக இருந்தாலும் அடல்ட் வாங்காதீங்க, நெக்ஸ்ட் சிக்கு யங்ஸ்டர் இல்லை செமி அடல்ட்டாக வாங்கி நீங்கள் ப்ரீட் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும். ஆஃபரிங் பண்ணி மெயின்டெனன்ஸ் ஒன்றுமே ரொம்ப ஈஸி தான். அதுக்கு நம்மளுக்கு அது வந்து இது வாரத்தில் வரோம், வேப்பில் கொஞ்சம் கொடுத்தா மட்டும் போதும். மற்றபடி இதுக்கு வேறு நம்ம டிசீஸ் நடக்கும். அதாவது கேட் பர்ஸ் அதிகமாக உள்ள யாரும் வரக்கூடாது. ஆஃபரிங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம வெளியே போயிட்டு வந்தாலும் நம்ம கைகளை அலுமிட்டு விட்டு கிட்ட வரது நம்ம ரொம்ப பெஸ்ட்டு. நம்மக்கிட்ட இன்ஃபெக்ஷன் இருந்தால் அதுக்கு ஈஸியாக பரவிக்கும். அதாவது வெளியே போயிட்டு வரும்போது நம்ம கைகள் கைக்கிட்ட வந்தால் நமக்கு பறவைகள் எந்த மாதிரி டிசீஸ் வராமல் இருக்கும். ஆஃப்ரிக்கன் பொறுத்த வரைக்கும் ப்ரீட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம், அப்புறம் ஃபாஸ்ட் இதெல்லாம் நோயெல்லாம் வருதுன்னு சொல்கிறாங்க. இல்லை அது மாதிரி இருக்குது, பட் அது வந்து வெளி மாநிலங்களுக்கு கொண்டு வர பறவைகளுக்கு அந்த மாதிரி நோய்கள் எல்லாமே இருக்குது. நம்ம வீட்டில் வச்சு வளர்க்குற பறவைகளுக்கு எந்த நோயுமே வராது. தனிப்பட்ட முறையாக நம்ம சுத்தமாக சுகாதாரம் வச்சுருக்கோம், தண்ணி தினம் மாற்றி தினம் ஃபுட்டு தினம் ஃப்ரெஷ்ஷாக வச்சு அப்படின்னா எந்த பறவையும் நோய் வராது. அந்த மாதிரி பறவைகள் நோய் வரக்கூடிய பறவைகள் பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் வைக்கிறாங்க. சில பறவைகள் வெளி மாநிலம் கொண்டாந்து ரொம்ப விலை ரொம்ப கம்மியாக கொடுக்குறாங்க. அந்த பறவை வாங்கி நம்ம வீட்டில் வச்சு அப்படின்னாக்கா அதுக்கிட்ட பறவைகிட்ட நோய் வந்து மற்ற பறவைகள் எல்லாத்தையுமே கண்டிப்பாக வச்சு அது கண்டிப்பாக உயிரிழக்கும் வாய்ப்பு நிறையா உண்டு. பட் அதையும் குணப்படுத்தலாம், கொஞ்சம் நம்ம அதை ரிஸ்க் எடுத்து பண்ணணும். ஆனால் நம்ம வந்து க்யூர் பண்ணிட முடியும் 100% பண்ணலாம், 50% பண்ணலாம். அதாவது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வரும்போது மெடிசன் கொடுத்தோம் அப்படின்னாக்கா காப்பாற்றிடலாம். பட் அதுக்கு நம்ம ஃபுல்லாக அட்டாக் ஆகி நம்ம வந்து க்யூர் பண்ண ரொம்ப கஷ்டம். என்ன ஏஜ்லேருந்து நம்ம ஆஃப்ரிக்கன் லவ்பேர்ட்ஸ் வந்து ப்ரீட் பண்ணால் கரெக்டாக இருக்கும்? காமனாக ஆஃபரிங் பண்ணுறது 8 மாதம் நீ ப்ரீட் பண்ணலாம். நான் ரிங் 8 மாதம் ப்ரீட் ஆகிடும். ரிங்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் முன்ன பின்ன அவ்வளோதான் வரணும். இல்லை ஆனால் ரெண்டுமே கன்ஃபார்மாக நம்ம 8 மாதம் ப்ரீட் ஆகிடும். ஸோ 3 மாதத்துக்கு ஒரு தடவை உங்களுக்கு எவ்வளோ சிக்ஸ் வரும்? 3 மாதம் பண்ணால் ரெஸ்ட் எடுத்து பண்ணாக்கா 5 சிக்கு வச்சு 5 எக்கு வச்சு 5 மேட்ச் பண்ணோம். பட் கண்டிப்பாக 5 காப்பாற்றுறது அதில் ஒன்று கண்டிப்பாக அடிப்படும். 4 சிக்கு கண்டிப்பாக காப்பாற்றி கொடுத்துரும். அது மெயின் வந்து நம்ம கொடுக்குற ஃபுட்டு முக்கியம். காலையில் பார்த்து நம்ம சாஃப்டான ஃபுட்டாக கொடுக்கணும். நம்ம இந்த கோதுமை முளைக்கட்ட ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப காலைல வச்சு அப்படின்னாக்கா அது ஈஸியாக சாப்பிட்டு கொண்டு போய் எத்தனை குஞ்சு பொறிச்சதோ அத்தனை குஞ்சுகளும் கொடுத்து அது ஈஸியாக காப்பாற்றும். நம்ம கொடுக்குற ஃபுட்டு வந்து ரொம்ப டம்பரான ஃபுட்டாக இருந்தாக்கா சாப்பிட முடியாமல் சிரமப்பட்டு சாப்பிட்டு கொண்டு போய் குட்டியை கொடுக்கும்போது குட்டிகளும் அது செரிமானத்தனம் ஆகாமல் இறந்துடும். தாய் பறவைக்கு அந்த ஃபுட்டு ரொம்ப டம்பராக சாப்பிடும்போது அதுக்கு வந்து டயர்ட்னஸ் அதிகமாகிடும். ஸோ அதெல்லாம் காலைல குடும்பம் சாஃப்டான ஃபுட்டு கொஞ்சம் கொடுத்தோம் அப்படின்னாக்கா அதுக்கு சாப்பிட்றது ஈஸியாக இருக்கும், கொண்டு போய் குஞ்சுகள் கொடுத்து ஈஸியாக இருக்கும். அதுக்கு நீங்கள் வந்து ரொட்டீனாக என்ன ஃபுட்லாம் ஃபாலோ பண்ணுறீங்க? நான் கம்பல்சரி தினம் தான் கொடுக்குறேன், வேறு எக்ஸ்ட்ரா கொடுக்குறேன். ப்ரீடிங் ஆனால் மட்டும் தான் நம்ம வந்து மிக்சர் தீனி கொடுப்போம். மற்றபடி இந்த காய்கறிகள் மட்டும் வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் கொடுப்போம். கீரைகள் கண்டிப்பாக கொடுப்போம். ஆனால் நீங்கள் வந்து இது மிக்சர் சீடே தருவீங்க? ஆமாம், நம்ம கண்டினியூவாக கொடுத்தோம் அப்படின்னா பறவைகள் கொழுப்பு செஞ்சுச்சுன்னா ப்ரீட் ஆகாது, எக் பண்ணி ப்ராப்ளம் வந்துடும். நம்ம வந்து சீட் மிக்ஸ் வந்து வாரத்தில் ஒரு நாள் ப்ரீட் ஆகலை அப்படின்னா வாரத்தில் ஒரு நாள் மட்டும் கொடுக்கலாம். கண்டினியூவாக கொடுத்தோம் அப்படின்னா பறவை நல்லா ஹெல்த்தாக ஃபுட்டாக சாப்பிட்டு பாடி கொழுப்பு செஞ்சுச்சுன்னா அது ப்ரீடிங் ஆகாது. வீக்லி ஒன்ஸ் மட்டும் ப்ரீட் ஆகிடுச்சு சிக்கி இறங்கிச்சு அப்படின்னா கம்பல்சரி ஃபுட்டு ஹெல்த்தான ஃபுட்டு தான் கொடுக்கணும். அதே நம்ம தென்னை மட்டும் கொடுத்தா அது ஹெல்த்தியாக இருக்குமா? இல்லை, நம்ம தென்னை மட்டும் ரெகுலர் கொடுக்கும்போது வாரத்தில் ஒரு நாள் கீரைகள் கொடுக்கணும், ஒரு நாள் காய்கறிகள், ஒரு நாள் அந்த சீட் மிக்சர். ஆமாம், அந்த ஒரு ஒன் டே மாற்றி கொடுக்கணும். கொழுப்பு சேராத அளவுக்கு ஃபுட்டு கொடுக்கணும். வெள்ளை கலர் கல் மாதிரி அது பறவை வந்து கால்சியம். அது வந்து ஒன்று அது வந்து கல் மாதிரி பார்த்தீங்கன்னா அது வந்து சுண்ணாம்பு கல். இன்னொன்று பார்த்தீங்கன்னா கனவா ஓடு இருக்கும், அது கிளாப்பில் மாட்டி இருக்கேன் இல்லையா, அது கனவா மீனுடைய ஓடு. அது வேறு வேறையா? ஆமாம், ரெண்டும் வேறு வேறு. பறவைகள் கண்டிப்பாக உள்ள எந்த பறவையாக இருந்தாலும் சரி, இதுன்னு இல்லை எந்த பறவையாக இருந்தாலுமே இந்த சுண்ணாம்பு கல்ல மீனுடைய கனவா ஓடுன்றது அந்த மீன் ஓடும் கண்டிப்பாக உள்ளே இருக்கணும். ஏன்னா அது வந்து கால்சியமே அதுதான். அந்த முட்டையுடைய செல்லுக்கு அந்த கொடுக்கக்கூடிய கால்சியம் தன்மை வந்து இந்த ரெண்டுத்தையுமே உண்டு. அதெல்லாம் எந்த ஒரு பறவையாக இருந்தாலும் அது உள்ள அந்த 2 ஐட்டம் இருக்கணும், கண்டிப்பாக இருக்கணும்.
அப்புறம் மண் பானையில் வச்சுருக்கீங்க சாப்பாடுலாம் அதெல்லாம் இருக்குது. ஆமாம், மண்பானை நம்ம பிளாஸ்டிக் டப்பாவில் வைக்கும்போது நம்ம ஊற வச்சு தானியம் வைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா தண்ணி இருக்கும். அதில் நம்ம வந்து தண்ணி ஃபுல்லாக ட்ரை பண்ணி வைக்க முடியாது. மண்பானத்தில் வைக்கும்போது தண்ணி என்ன பண்ணால் இழுத்து காய வச்சிடும். நம்ம பிளாஸ்டிக் டப்பாலையோ சில்வர் கப்பலையோ வச்சோம்னாக்கா அந்த தண்ணி அதில் இருக்கும்போது அந்த அதில் வைக்கக்கூடிய தானியங்கள்லாம் கெட்டு போய்ட்டு கொசுக்கிளிகள் முக்கியம் போது அது மூலியமாக பறவைகள் நோய்கள் வரும். அதனால் மண்பாண்டை வைக்கும் போது சன்லைட்டில் இருக்கிற டெம்பரேச்சர் வந்து என்ன பண்ணால் மண்பாண்டை இழுத்து அந்த தண்ணியை ட்ரை பண்ணி விட்டுட்டு ஃபுட்டு மட்டும் அப்படியே இருக்கும். ஓகே, இப்போ நீங்கள் ஊற வச்சு அந்த இதெல்லாம் பருப்புலாம் வச்சுருக்கீங்க, அது இப்போ காலையில் வச்சிங்கன்னா ஈவினிங் எடுத்துருக்கீங்களா? இல்லை, நான் வந்து ஆமாம் தானியங்கள் பொறுத்தவரை இன்னைக்கு காலையில் வச்சா ஈவினிங் எடுத்து பெட்ரு. இடம் சுத்தமாக இருந்தால் பிரச்சனை கிடையாது. ஈக்கில் இது முக்கியமாக இருந்தது அப்படின்னா பிரச்சனை கிடையாது. பட் இந்த மாதிரி பிரச்சனை இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக எடுத்துணும். அந்த மாதிரி பிரச்சனை இல்லை அப்படின்னா அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாட்டர் ஃபீல்டு ஒரு மாதிரி வித்தியாசமாக வச்சுருக்கீங்க. இது நம்ம வந்து சப்போஸ் என்ன ஊருக்கு நம்ம போயிட 2 நாள் இருக்க மாட்டோம். நம்ம பார்த்தீங்கன்னா இந்த இதில் நம்ம வால்வு செட் பண்ணியிருக்கிறோம். டேங்க் டேரெக்டாக எங்களுக்கு கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா இந்த பறவை வந்து டச் பண்ணும்போது வாட்டர் இல்லை, டச் பண்ணும்போது வாட்டர் வரும். இப்போ நம்ம லாக் பண்ணி வச்சுருக்கிறோம். பறவைங்களுக்கு நம்ம வந்து விட்டமின்ஸ் கொடுக்குறதால வந்துட்டு அதில் தண்ணி டச் பண்ணாதன்றதால நம்ம வந்து தனியாக செப்பரேட்டாக நம்ம வாட்டர் கொடுத்துறதால அந்த லைனை கட் பண்ணி வச்சுருக்கோம். ஆனால் வந்து அந்த பேர்டுக்கு வந்து தெரியும் இல்லையா? கண்டிப்பாக தெரியும். நீங்கள் தண்ணி வைக்காத போது என்ன பண்ணாக்கா அது டச் பண்ணும்போது தண்ணி குடிக்கும். சன்லைட்டில் வந்து ஹீட் ரொம்ப அதிகமாக இருக்கும். சம்மர் டைம்லலாம் எப்படி? இல்லை, பறவை மேலே வெயில் கண்டிப்பாக படணும், தப்பு ஒன்றும் இல்லை. வெயில் கண்டிப்பாக படம் வந்து பறவை நோய்கள் வராது, எந்த டிசீஸும் வராது. இந்த மாதிரி ஷீட்டு போட்டுருங்கன்னா பார்த்தீங்கன்னாக்கா அது கீழே ஹீட் இறங்காத அளவுக்கு அந்த ஷீட்டு போடணும். அது போட்டுருக்கும் போது அந்த ஷீட்டில் இருக்கிற ஹீட்டை கீழே இறங்காமல் அதை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கும். நம்ம அந்த ஷீட்டு போடல அப்படின்னாக்கா அந்த ஹீட்டு பறவைகளுக்கு அட்டாக் ஆகி பறவைகள் வந்து நோய் கண்டிப்பாக வரும். ஃபஸ்ட்டு கண்டிப்பாக அதிக ஹீட்டு இருக்கக்கூடாது, கம்மியாக இருக்கக்கூடாது. அந்த ஹீட்டு இறங்கும் போது என்ன பண்ணால் பறவைங்களுக்கு அந்த பானையில் போயிட்டு அந்த ஹீட் அதிகமாகும் போது உள்ள ஒரு குஞ்சுங்க வந்து இறத்துற வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி பறவைகள் வந்து பாடி ஹீட் ஆகி ஐ இன்ஃபெக்ஷன் வரத்த வாய்ப்புகள் உண்டு. அதால் அந்த அம்மை நோயும் வரும். அதில் வந்து நார்மல் டெம்பரேச்சர் பறவை இருக்கிற மாதிரி இருக்கணும். அந்த அம்மை நோய் தான் நிறையா பேரோட கம்ப்ளைண்ட்டாக இருக்குது. அது எப்படி வந்து அம்மை நோய் பறவைகள் தானாக வரவே வராது. அது வந்து ஒரு வைரஸ் தான். நம்ம வந்து வெளியே எங்கே போயிட்டு வர நம்மக்கிட்ட இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் தான் பறவைகளுக்கு வீட்டில் இருக்கிற பறவைகளுக்கு ஐ இன்ஃபெக்ஷன் வரும். அது வந்து பாடி ஹீட்டு. அது நம்ம வந்து காமனாக மேலே வாட்டர் ஸ்ப்ரே பண்ணாலும் மெடிசன் ஊற்றில் போயிடும். அம்மை நோய்ன்றது வந்து ஒரு வைரஸ் தான். அது தானாக வரக்கூடிய நம்ம வெளி மாநிலங்கள் வந்து எங்கே வந்து பறவை வாங்கி அந்த வீட்டில் வச்சோம் அப்படின்னாக்கா அந்த பறவைகளுக்கு கண்டிப்பாக நோய் ஒட்டி எல்லா பறவைகளும் அம்மை நோய் வந்து கண்டிப்பாக வரும். அப்புறம் ஃபார்மில் இந்த ஃபேனில் டேபிள் ஃபேனில் வச்சுருக்கீங்க. ஆமாம், சம்மர் சீசனில் பார்த்தீங்கன்னாக்கா டெம்பரேச்சர் ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் போட்டு நம்ம ஃபேன் போட்டு நம்ம டெம்பரேச்சர் நம்ம நார்மல் டெம்பரேச்சர் கொடுத்தாங்க இந்த ஃபேன் யூஸ் பண்ணுறோம். 24 hours ஓடிட்டே தான் இருக்கும். அந்த 2 மாதத்துக்கு கம்பல்சரி ஃபேன் ஓடிட்டே தான் இருக்கும், நிப்பாட்டவே மாட்டோம். இந்த செட்டப்புக்கு ஒரு ஃபேன், அந்த செட்டப்புக்கு ஒரு ஃபேன் இருக்கும். 2 செட்டுக்கு ஒரு தனி ஃபேன் இருக்குது. இது பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு பேர். மேல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ப்ளூ மாஸ்க்கு, ஃபீமேல் பார்த்தீங்கன்னாக்கா எல்லோ ஃபிஷர். அது ஆனால் இப்போ வந்து மேல் ஃபீமேல் வந்து டிஎன்ஏ போட்டால் தான் ஆஃப்ரிக்கனில் கண்டுபிடிக்க முடியுமா, இல்லை நம்ம பார்த்தா எதுவும் தெரியுமா? இல்லை, அதாவது இதில் ரொம்ப இதில் முன்கூட்டியே ரொம்ப காலமாக வளர்க்குறவங்களுக்கு பார்க்கும்போது கண்டுபிடிச்சிடுவாங்க. புதுசாக வளர்க்குறவங்க அந்த அளவுக்கு அதில் அனுபவங்கள் இருக்காது. அதனால தான் அவங்க டிஎன்ஏ போகிறது பெட்ரு. இப்போ நீங்களாம் வந்து பார்த்தாலே சொல்லிடலாம். ஃபஸ்ட் டைம் வாங்குறவங்க வந்து டிஎன்ஏ போட்டு வாங்குறது பெட்ரு. ஆமாம், ஃபஸ்ட்டு நம்ம அறிமுகம் எல்லாம் ஃபஸ்ட்டு பிகினிங்கில் இருக்கிறவங்களுக்கு வந்து நம்ம வந்து டிஎன்ஏ போட்டு வாங்குறது பெட்ரு. இப்போ வந்து பேர் வந்து எப்படின்னா ஆஃப்ரிக்கன்லாம் பேர் வைக்கிறது எப்படி நம்ம குரூப் ப்ரீடிங்காக போட்டு நம்ம பேர் சேர்த்துக்கலாமா, இல்லை நம்ம வாங்கிட்டு வரதே பேராக? அது வந்து நீங்கள் குரூப் ப்ரீடிங் போட்டு பண்ணீங்க அப்படின்னா அது வந்து ப்ரீடிங் நல்லாயிருக்கும். ஏன்னா அதுங்களுக்கு வந்து தேவையான மேல் ஃபீமேல் அதுவாக வந்து அட்டாச் ஆகும்போது வந்து அது ஆமாம் ரிசல்ட் நல்லா இருக்கும். நம்மளாக கொண்டு போய் ப்ரீடிங் பண்ணும்போது அது ரிசல்ட் நல்லா கிடைக்கும். கொஞ்சம் வெயிட் பண்ணணும். கொஞ்சம் ஒரு 2 மாதம் முன்ன பின்னாங்க, வேறு ஒன்றுமே இல்லை. மற்றபடி எல்லா பேருமே வந்து ப்ரீடிங் ஆகும். நம்மளாம் பேர் சேர்த்தாலும் ப்ரீடிங் ஆகும், அதுவாக பேர் சேர்த்தாலும் ப்ரீடிங் ஆகும். இப்போ வந்து நீங்கள் காக்டெயிலு அந்த வேறு ஒன்று சொன்னீங்களா, மாங்கு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீட் லைனில் வச்சுருக்கீங்க. ஆமாம். ஸோ இப்போ ஆஃப்ரிக்கன்லாம் வந்து இண்டிவிஜுவல் ப்ரீடிங்கில் போட்டிருக்கீங்க. இதுக்கு எதுவும் காரணம் இருக்கா? ஆமாம், ஆஃப்ரிக்கன் பொறுத்த வரைக்கும் இண்டிவிஜுவலாக போகிறோன்னாக்கா அது வந்து ஓப்பன் விட்டுனாக்கா அதில் மற்ற பறவை வந்து வெளியே நிற்கும் போது இது இப்போ கடிக்கும். ஆஃப்ரிக்கனை பொறுத்த வரைக்கும் அது ரிங்கு ரொம்ப அப்படிதான் ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். பட் ஆனால் மற்ற காக்டெயிலோ மாங்கோ சுமால் கண்ணீரோ அந்த மாதிரி மற்ற பறவை டிஸ்டர்பன்ஸ் பண்ணாது. ஸோ ஒன்ஸ் நமக்கு வீடாகி வந்ததுக்கப்புறம் சிக்ஸை எப்படி பாதுகாக்கிறது? நம்ம சிக்ஸை வந்து நம்ம பாதுகாக்க அவசியமே கிடையாது. அதில் தாய் பறவைகளை வந்து பாதுகாத்து தேவையான ஃபுட்டுங்களை கொண்டு போய் அதை கொடுத்து அதை சக்ஸஸ் பண்ணி வெளியே கொண்டு வந்துடும். புதுசாக நம்ம வந்து ஃபஸ்ட் டைம் வந்து ப்ரீட் பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா அந்த பாக்ஸை நம்ம உள்ளுக்குள்ளே அந்த மரத்தூள் போட்டு வைக்கும்போது வசம்புத்தூள் சொல்லுவாங்க. அந்த வசம்புத்தில் உள்ள லைட்டாக தீவிட்டு அந்த மரத்தூள் போட்டு வச்ச அப்படின்னாக்கா பறவைகள் எந்த விதமான நோயும் உள்ளே வராது. எந்த விதமான பூச்சிகள் புழுக்களோ அந்த குஞ்சுகள் தாக்காத அளவுக்கு அதுக்கு பாதுகாத்துக்கும். அந்த பவுடர் நாட்டு மந்த கடை எல்லா கடையிலுமே கிடையாது. ஒரு பாக்கெட் 25 ரூபா சொல்லுவாங்க. அதை வாங்கி நம்ம உள்ள லைட்டாக பவுடர் தெரியாமல் தெளிச்சு விட்டோம் அப்படின்னாக்கா பறவைகளுக்கு எந்த விதமான உள்ள பூச்சிகள் எதுவுமே உள்ளே போகாது. கொசுக்களும் போகாது, கரப்பாம்பூச்சி இந்த மாதிரி லைட்டங்களும் உள்ளே போகாமல் இருக்கும். அதுங்களுக்கு நோய் இல்லாமல்
காப்பாற்றி வெளியே கொண்டு வந்துடும். இப்போ சப்போஸ் நமக்கு வந்து எது நோய் வந்துருச்சு அப்படின்னா நம்ம எப்படி காப்பாற்றுறது? இல்லை, பறவைகளுக்கு காமன் அந்த நோய் வராது. சப்போஸ் அப்படி வந்தது அப்படின்னாக்கா வந்து சிப்ரான் 500 இருக்குது. ஹியூமன்ஸ் சாப்பிட்ற டேப்லெட் தான் அது. சிப்ரான் 500 சொல்லுவாங்க. அந்த ஒரு டேப்லெட்டை வந்து ஒரு டேப்லெட் வந்து 1 லிட்டர் வாட்டரில் கலந்து எல்லா கப்புலையும் வந்து ஒரு 100 ml 100 கலந்து வச்சுனாக்கா ஒரு 3 நாளைக்கு கொடுத்தனாக்கா நமக்கு தெரியாத ஏதாவது சின்ன சின்ன ப்ராப்ளம் உள்ளுக்குள்ளே இருந்தாலும் கிளியர் ஆகிடும். அப்படி சப்போஸ் தெரியாதவங்களுக்கு பண்ணாமல் பேர்ட்ஸுக்கு எனக்கு தனியாக மெடிக்கல்லாம் தனியாக இருக்குது, நிறையா இருக்குது. அங்கே போய் நம்ம ஒப்பீனியன் கேட்டால் அவங்க சொல்லுவாங்க, அந்த மெடிசன் வாங்க நம்ம கொடுத்தனாக்கா மேக்ஸிமம் 3 நாள் கிளியர் பண்ணலாம். பறவைக்குன்னு காமனாக சொல்ல போனால் ஐ இன்ஃபெக்ஷன் வரும். அது வந்து பெருசாக ஒரு பெரிய மேட்டர் கிடையாது. மேலே நார்மல் வாட்டர் மேலே ஸ்ப்ரே பண்ணிவிட்டு கண்ணில் வந்து சிப்ளாக்ஸ் டின்னு ஒரு ஹியூமன்ஸ் யூஸ் பண்ணுற ட்ராப்ஸ் தான் இருக்குது. அதை வாங்கி நம்ம காலைல 2 ட்ராப்ஸ் நைட்டு 2 ட்ராப்ஸ் போட்டால் ஒரு 3 நாளில் கிளியர் ஆகிடும். இப்போ ஹேண்ட் ஃபீடிங் ஸ்டிக் வந்து நம்மகிட்ட அவைலபிளாக இருக்கும். கண்டிப்பாக இருக்கும். நம்ம சம்மர் சீசனில் மட்டும் இருக்காது. சம்மர் சீசன் முடிஞ்சதுலேருந்து நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆஃப்ரின் லவ் பேர்ட் சிக்கும் இருக்கும், காக்டெயில் சிக் இருக்கும், மாங்கு சிக் இருக்கும், ஸ்மால் கனி சிக் எல்லாமே இருக்கும். இப்போ ஆஃப்ரிக்கன் பொறுத்த வரைக்கும் ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ நாள் நம்ம ப்ரீட் பண்ணலாம்? வருஷத்துக்கு 5 தடவை பண்ணலாம். பட் நம்ம 4 தடவை பண்ண தான் பெட்டர். ஏன்னா ஒரு பறவை ஒரு சிக்கு குஞ்சு போச்சு முடிச்சோன்னா கண்டிப்பாக 10 நாள் 20 நாள் கண்டிப்பாக நம்ம ரெஸ்ட்டு கொடுக்கணும். அந்த ரெஸ்ட்டு கொடுத்து மறுபடியும் ப்ரீட் பண்ணி அது எக்கு வைக்கிறதுக்கு ஒரு 15 நாள் 20 நாள் டைம் போகுது. எப்படி பார்த்தா ஒரு பறவை சிக்கு நெக்ஸ்ட் வந்து மற்ற சிக்கு எக்கு வைக்கிறதுக்கு 1 மாதம் கணக்கு இருக்குது. அந்த 1 மாதம் நம்ம கண்டிப்பாக ரெஸ்ட்டு கொடுத்தோம் அப்படின்னாக்கா பறவை வாழ்நாள் வரைக்கும் நம்ம நல்லா ப்ரீட் நல்லா ஆகிட்டே இருக்கும். நம்ம கண்டினியூ பண்ணலாம். இப்படி பண்ணோம் அப்படின்னாக்கா பறவையோட ஆயுள் காலம் கம்மியாகிடும். இப்போ ஆஃப்ரிக்கன்னா எவ்வளோ வருஷம் இருக்கும் ஒழுங்காக பார்த்துக்கிட்டா? நான் இது வரைக்கும் 10 வருஷமாக வச்சுக்கிட்டு இருக்கேன். என்கிட்ட இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து அதோட ஆயுள் காலம் பார்த்தீங்கன்னாக்கா 15 வருஷம் சொல்கிறாங்க. ஆனால் நம்மக்கிட்ட 10 வருஷமாக இருக்குது. 10 வருஷமாக இருக்குது என்கிட்ட இருக்குது. 10 வருஷமாக இருக்குது. இதுவே ஸ்மால் கன்வெர்ட்லாம் ஸ்மால் கன்வெர்ட் 1.5 வருஷம் ப்ரீட் ஆகும். அது 1 வருஷம் ப்ரீட் ஆகும். வருஷத்துக்கு 3 தடவை கண்டிப்பாக ஆகுது. 3 தடவை ப்ரீட் ஆகுது. 3 தடவை ப்ரீட் ஆகுது. இல்லை நான் ரிங்குக்கு நம்ம உள்ள மரத்தில் இருக்கிறது பெட்டர். ஏன்னா பானையில் வந்து இந்த சன்லைட் அதிகமாக படுறதுல வந்து டெம்பரேச்சர் அதிகமாக இருக்கும். அதில் வந்து நம்ம மர டிப்பாவில் பார்த்தீங்கன்னா மரத்தில் வேஸ்ட்டாக இருக்கும். வாங்கி வந்து நம்ம உள்ள மரத்தில் போய்ட்டு ரிங்குக்கு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அருகம்புல் ரோட்டு வரம் நிறைய முளைச்சிருக்கும். அதை வாங்கி அந்த நம்ம கட் பண்ணி கொண்டாந்து நம்ம வந்து உள்ளே போட்டோம்னாக்கா அதை கொண்டு போய் உள்ள கூடு கட்டி அதை கொஞ்சம் பொறிச்சிடும். ஓகேண்ணா. இப்போ நம்ம ஃபார்மில் வந்து வாங்கணும், இல்லை நம்ம ஃபார்மில் வந்து இது போச்சுன்னா எப்படி உங்களை கான்டாக்ட் பண்ணுறது? கான்டாக்ட் டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ஐடியாஸ் கொடுப்பேன். பறவை வேணா ஏதாவது சப்போர்ட் பண்ணால் கண்டிப்பாக நான் சப்போர்ட் பண்ணுவேன். அதே நம்மகிட்ட டிரான்ஸ்போர்ட் ஆகலை எல்லாமே இருக்குது. தமிழ்நாடு முழுக்க எப்போ அனுப்பலாம். உங்களுக்கு எதாவது பறவை ஏதாவது வேணும்னாக்க டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.